Hey guys, welcome to IMAYAMCRAFT. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து போட் பேக் லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் ஓகேங்களா. ஸோ புது கலெக்ஷன்ஸ் நான் வந்து புதுசாக வந்து போட்டிருக்க கலர்ஸ் என்னென்ன கலர்ஸ் வந்து பார்த்துலாங்களா. ஓகே, ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌன் டைப் பீசஸ் வந்துருக்கு புதுசாக. ஸோ ப்ரௌன் டைப் பீசஸ். ஸோ ஹேண்டில் பாருங்க, ஐ ஜஸ்ட் ஷோ யூ ஃபார் த ஹேண்டில். ஸோ ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபுல்லாகவே வந்து ரோப் டைப் தான் எல்லாமே பீசஸ் போட்டுருக்கோம். ஸ்டாக்ஸ் எல்லாமே ரோப் மாடல் தான். அண்ட் ஃபுல்லாகவே வாட்டர் ப்ரூஃப் டைப் பீசஸ். ஸோ வாஷ் பண்ணும்போது நீங்கள் நார்மலாக இதில் வந்து வாட்டர் ப்ரூஃப் டைப் பீசஸ் வந்து நாங்கள் வந்து மேக் பண்ணல, சாஃப்ட் டைப் தான். ஓகே, பை மிஸ்டேக்காக. ஸோ இது வந்து சாஃப்ட் பீசஸ் தான். வாட்டர் ப்ரூஃப் டைப் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சு பேக்ஸு, ஸோ இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கங்கா பேக்ஸு, ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாட்டர் ப்ரூஃப் டைப் நீங்கள் ஈஸியாக வாஷ் பண்ணுங்கள். பட் இதுவும் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், பட் சாஃப்ட்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஓல்டேஜ் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோஸ்ட்லி விரும்புறது பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட் டைப் பீஸஸ் தான். நம்மக்கிட்ட அவைலபிள் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌனு, பிளாக்கு, ரெட்டு, அந்த க்ரீன் எடிஷன் அண்ட் அதுக்கப்புறம் வந்து எல்லோ எடிஷன். ஸோ 5 டிஃப்ரெண்ட் ஆஃப் கலர்ஸ் வந்து நம்ம இந்த நவராத்திரி ஸ்பெஷலுக்கு புது கலெக்ஷன் வந்து ஸ்டாக்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஓகேங்களா. ஸோ ஸ்பெஷல் எடிஷன்ஸ் வந்து புதுசாக கலர்ஸ் போட்டிருக்கோம். இன்கேஸ் நம்மளோட ப்ராடக்ட் வேணும்னா நம்ம மறக்காமல் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உடனே கூட நான் கலெக்ஷன்ஸ் வீடியோஸ் எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறோம். அது உங்களுக்கு வரும். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுறோங்க. ஓகேங்களா, ரைட். ஸோ ஓகே, கம் டு த பாயிண்ட். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ரோப் டைப் தான் பீசஸ் எல்லாமே ஸ்டாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். ஓகேங்களா. ஸோ இதில் வந்து போட் பேக்கில் பார்த்தீங்கன்னா 5 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஸோ டாப்பில் வந்து ஒரு ஜிப் வந்துடும், உங்களுக்கு வந்து இன்சைடில் வந்து ஒரு ஜிப் வரும். ஸோ அவுட் சைடில் ஏன் ஜிப்பு வரலன்னு வந்து கேட்காதீங்க. ஏன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சாஃப்ட் டைப்பில் வந்து பீசஸ் வந்து விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால் ஜஸ்ட் இன்சைடு ஒன்று, அதுக்கப்புறம் டாப் ஒன்று. ஸோ ஹேண்ட் பேக் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்கிறதுனா நம்ம வந்து லென்த்து கொஞ்சம் எக்ஸஸாக நம்ம வந்து கேரி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா. ஸோ லென்த் எக்ஸஸாகவே நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு இனிஷியல் டைமில் நம்ம ஷார்ட் பண்ணி தான் வச்சோம்னா ஸோ ஈஸியாக வந்து ஒரு சிங்கிள் ஹேண்டு இப்போ ஈஸியாக இந்த கை என்னோடய முட்டி இந்த எல்போ பாருங்கள். ஸோ கை வந்து ஈஸியாக போகுதுங்க. ஸோ இந்த மாதிரி வரும். ஸோ அழகாக ஈஸியாக போகிற அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணோம். மோஸ்ட்லி நீங்கள் வந்து இன்னொரு ஹேண்டை வச்சு நீங்கள் வந்து கையை வந்து நீங்கள் உள்ள விட்டு மாட்டுறதை விட எடுத்தோமா அப்படியே அழகாக நம்ம வந்து இப்படி கையில் வச்சு மாட்டினோமா அழகாக நம்ம யூஸ் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நம்ம வந்து லென்த் அக்சஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி கம்ஃபர்டபுளாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் அதுக்கப்புறம் இந்த எல்லோ கலர்ஸு, அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட பிளாக்கு, தென் அதுக்கப்புறம் இந்த க்ரீன் எடிஷன்ஸு. ஸோ 5 டிஃப்ரெண்ட் ஆஃப் கலர்ஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. அண்ட் ரெட் கலர் டைப்ஸ் இது. ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸு. ஸோ நியூ கலெக்ஷன்ஸ் அப்கமிங் டேஸில் வந்து புது கலெக்ஷன்ஸ் வந்ததுன்னா ஐ வில் அப்டேட் ஃபார் த லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் ஒன். ஓகேங்களா. ஸோ இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா பிளாக் எடிஷன்ஸ் இருக்குது. ஸோ பிளாக் எடிஷன்ஸ் இருக்குது. தென் அதுக்கப்புறம் இந்த ப்ரௌன் எடிஷன்ஸ் அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எல்லோ டைப் அண்ட் அதுக்கப்புறம் இந்த க்ரீன் டைப் பீசஸ். தென் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெட். ஸோ ஸ்டாக்ஸ் வந்து லிமிட்டட் ஸ்டாக்ஸாக நம்ம வந்து போட்டிருக்கோம். ஒவ்வொரு கலர்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பீஸ் ஆர் 15 பீசஸாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட பார்த்திங்கன்னா இந்த பிளாக் எடிஷன் நல்லாவே போயிட்டு இருக்குது. இந்த பிளாக்கு, ரெட்டு, க்ரீனு, எல்லோ, இந்த ப்ரௌனு. ஸோ 5 டிஃப்ரெண்ட் கலர்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாகவே நல்லா குட் ஃப்ளோவாக போயிட்டு இருக்குது. ஸோ ஸ்டாக்ஸ் வேணும்னா நம்மக்கிட்ட வந்தாலும் ஸ்டாக்ஸ் அப்டேட் பண்ணிக்கோங்க. எதாவது வேணாலும் ஸ்டாக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரீசேலில் பீப்பிளாக இருந்தீங்கனாலும் நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக்ஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா. ஸோ ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் டைரெக்டாக காண்டாக்ட் என்னோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணுங்கள். ப்ராடக்ட் கலெக்ஷன்ஸ் எதாவது வேணும்னா ஜஸ்ட் டைரெக்டாக காண்டாக்ட் மீ. ஸோ மோஸ்ட்லி நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, நான் ரிப்ளை பண்ணாலும் உங்களுக்கு வருதான்ற தெரியல. ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட் வேணாலும் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த தம்ப்லைனில் என்னோடய நம்பர் கொடுத்துட்றேன். ஜஸ்ட் ஃபாலோ அண்ட் செக் இட் ஃபார் தட் ஒன்ஸ். ஓகே. ஸோ ரெகுலராக நீங்கள் வந்து அந்த நம்பருக்கே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ தேங்க்யூ. ஹேவ் வண்டர்ஃபுல் டே. பாய் கைஸ்.